ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கீர்த்தி பிளாக்கி சேனல். இன்றைக்கி காலையிலேயே எங்கடா கிளம்பி நிற்கிறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம திருச்செந்தூர் தான் கிளம்பிட்டோம். நம்ம போய் முருகனை பார்க்கலான்னு பார்த்தா முருகன் தான் நம்மளே பார்க்கணுங்கிற அளவுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் பயங்கர கூட்டம். இங்கே பாருங்கள், உட்காந்துச்சு ட்ரெயினில். எல்லோரும் ட்ரெயினில் எதுக்காக சீட்டை பிடிச்சி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். நீங்களே கொஞ்சம் எல்லாம் மாங்காய் சாப்பிடவும், தர்பூசணி சாப்பிடவும், இதுக்காக தான் பைனாப்பிள் சாப்பிட்றோம். இதுக்காக தான் சீட்டை பிடிச்சி உட்காந்துட்டு ஜன்னல் ஓரமாக நல்லா சாப்பிட்டு வராங்க பாருங்கள். அப்படியாக நம்ம வந்துட்டு திருச்செந்தூரில் சாமி கும்பிட்டாச்சு. நல்லா ஃபோன் அலோடு இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே கோபுர தரிசனம் பாருங்கள், நிறைய மாற்றம் வந்துச்சு.